வணக்கம், வணக்கம் அருந்தமிழ் உறவுகளே! எப்படி இருக்கீங்க? ப்ரமோ 2 வெளியாகி இருக்கிறது. இன்னைக்கு அத பத்தி தான் பார்க்க போறோம். ப்ரமோ 2ல அந்த நாமினேஷன் ஃப்ரீ அப்படின்னு சொல்லி ஆண்களுக்காக பேசினாங்களே, சிங்கிள் பெட்ரூம் குடுத்தாங்க இல்லையா பெண்களுக்கு. விட்டு குடுத்து நாங்க இந்த பக்கம் வரணும். ஆக்சுவலா பெனிஃபிட் வந்து ஆண்களுக்கு தான் அதிகம். ஆனாலும் அத இன்னமும் சொல்லி காட்டி இந்த வாரம் வந்து நாமினேஷன் ஃப்ரீன்னு பிக் பாஸ்ட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து பிக் பாஸ் அதெல்லாம் முடியாது ரூல்ஸ்ல இல்ல அப்படின்ட்டாங்க. சரி பெண்களாகிய நீங்கள் தான் எங்களுக்கு வந்து அத பண்ணி குடுக்கணும்னு சொல்லும்போது, இன்னைக்கு காலைல சாச்சனா ப்ரோமோ 1ல பார்த்திருப்பீங்க. சாச்சனா வந்து உடம்பு சரியில்லாம உட்கார்ந்துருந்தாங்க. அப்ப அருண் வந்து கோட்ட தாண்டி அவங்கள கொண்டு போய் கன்ஃபெஷன் ரூம்ல விட்டு வந்தாரு. விட்டு வந்ததன் காரணமா, நீங்க அருண் வந்து கோட்ட தாண்டி வந்ததுனால, நாங்க இந்த நாமினேஷன் ஃப்ரீய அதையும் நல் அண்ட் வாய்ட் பண்றோம். அதுதான் உங்களுக்கு தண்டனை அப்படின்னு சொல்லி பெண்கள் சைடு சொல்றாங்க. அத ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க ஆண்கள் சைடு. ஏங்க இது முதல்லயே நாங்க ஏமாத்த போறோம்ன்னு சொல்லி தான் நாங்க வந்து விட்டு குடுத்துட்டு இருப்போமே அப்படின்னு சொல்லி முத்துக்குமரன் சண்டை போடுறாரு. இதுதான் வந்து ப்ரோமோ 2வாக வந்திருக்கிறது. இதுல என்ன விசேஷம் அப்படின்னா, பெண்கள் வந்து அத சூப்பரா பிளான் பண்றாங்க. அங்க 7 பெண்கள் இருக்காங்க. பிக் பாஸ் கன்ஃபெஷன் ரூம் கூப்பிடுங்கன்னு கூப்பிடுறாங்க. ஆனா சாச்சனாவோட அவங்க போல. அருண் தான் போனாரு. அது வந்து பெரிய இதா இருக்கு. இப்ப லைவ்ல வரப்போகுதுன்னு நெனைக்கிறேன் ப்ரோமோ 2 ஆக்சுவலா. தெறிக்க விட்டுருக்காரு அருண். என்னங்க அது? நான் ஒரு மனசாட்சியோட பண்ணா நீங்க வந்து இப்படிலாம் பண்றீங்களா? அப்படின்னு. ஏங்க வேற ஆப்ஷனே இல்ல. நீங்க கூட்டு போனீங்கன்னா ஓகேங்க. நாங்கலாம் தான் இருக்கோமே எங்கள்ட்ட சொல்ல வேண்டியது தானே அப்படிங்கிறாங்க. எப்படி இவங்கள சொன்னாங்க இல்லையா? ஜாக்குலின சொன்னாங்க இல்லையா? ஜாக்குலின் வந்து தீபக் கிட்ட ஆளே இல்ல. நான் உள்ள போட வேண்டாமான்னா, "நீ உள்ள போயிட்டு வாம்மா" அப்படின்ட்டாரு. அந்த மாரி தான் இதுவும் இல்லையா? ஆள் எல்லாருமே இருக்கிறாங்க. அவங்களலாம் பார்க்காம இவரு போய் அருண், சாச்சனாவ கூட்டு போனது வந்து சரியா? தவறா? அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. அந்த இடத்துல வந்து அவரு ஃபெயில் ஆயிட்டாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குங்க. அதன் அடிப்படையில தான் அத பார்க்க வேண்டியிருக்கு. என்ன பொறுத்த அளவுல இது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனா, அத பெண்கள் வந்து பயன்படுத்திக்கிறாங்க அவ்வளவுதான். அந்த பெண்கள் பயன்படுத்திக்கிறத நம்ம வந்து ஒண்ணும் சொல்ல முடியாதுல்ல. தே ஹேவ் டூ அக்செப்ட் இட். அருண் அருண் வந்து புலம்புறாரு. ஐயா நான் என்னங்க ஒரு இதுக்காக போனா ஒரு ஹெல்ப்புக்காக போனா என்ன வந்து இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லி இவன் அருண் புலம்புறாரு. இப்ப ஆண்களுக்குள்ள வந்து இப்போ ஒரு டீமா உடைய போகுது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா தீபக் சில விஷயங்களை டாமினேட் பண்றாரு அப்படிங்கிறது ஒரு கம்ப்ளைண்டா வந்துட்டு இருக்கு. அது வந்து வேற மாதிரி போகுது. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். பட் என்ன பொறுத்த வரைக்கும் இந்த ப்ரோமோ 2 சாச்சனாவை ஒரு அருண் கூட்டு போனது நியாயமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நியாயம் தாங்க. ஆனால் பெண்கள் அதை வாய்ப்பாக பயன்படுத்திட்டு, இல்லங்க இந்த நாமினேஷன் ஃப்ரீ நீங்க கேட்டீங்க இல்லையா? அதுக்கு இவருக்கு தண்டனை குடுக்கறதுக்கு பதிலா அது சரியா போச்சு அப்படிங்கிறாங்க. அப்ப நீங்க முதல்லயே சொல்ல வேண்டியது தானே அப்படிங்கிற மாரிலாம் முத்து கேட்கிறாரு. அதெல்லாம் இல்ல செல்லாது செல்லாது அப்படின்ட்டு இவங்க அத சூப்பரா கொண்டு போறாங்க. அது பெண்களோட திறமை அப்படிங்கிற மாரி தான் இருக்கு. அது என்ன ஃபைல்ல ஆச்சு அப்படிங்கிறத நான் பார்த்துட்டு கண்டிப்பா நான் திருப்பி அப்டேட் பண்றேன். உங்களுக்கு என்ன தோணுது? இப்ப யார் யார் பக்கம் நியாயம் இருக்கு அப்படிங்கிறத சொல்லுங்க. கண்டிப்பா அத பத்தி நம்ம பேசுவோம். எனக்கு வந்து பெண்கள் அதாவது தர்ஷிகா வந்து கேப்டன்சில நெறைய கோல்மால் பண்றாங்க அப்படிங்கிற மாரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பட் அப்படி சொல்வது எந்த அளவுக்கு நியாயமானது அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியல. பட் என்ன பொறுத்தவரையில அது வந்து ஒரு பெரிய தவறு கிடையாது. அது ஒரு நீங்க ஒரு கொக்கி போட்டீங்க அப்படின்னா, அவங்க நாங்க இன்னொரு கொக்கிய போடுறோம் அப்படிங்கிற மாரி தான் பண்ணிட்டு இருக்காங்க கேப்டன். கேப்டனா நீங்க வந்து இத பண்ணக்கூடாது. பெண்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கீங்க. நீங்க வந்து எல்லாருக்கும் பொதுவா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க வேற மாரி அத கொண்டு போறாங்க. அதெல்லாம் முடியாதுங்க. நான் முதல்ல பெண்கள பாதுகாக்கிறேன். அதுக்கப்புறம் உங்கள்ட்ட வரேன் அப்படின்ட்டு அவங்க வேற மாரி அத டீல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். தர்ஷிகாவ பொறுத்தவரைக்கும் நல்ல கேப்டன்சி தான். அது வந்து இப்ப இந்த சாசனாவோட இதுல வந்து நெறைய பேர் யூடியூபர்ஸே சொல்றாங்க. ஏங்க உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இல்லையா? ஹியூமானிட்டி இல்லையா? அப்படின்னு நீங்க கேட்ட நீங்க, இன்னைக்கு வந்து இப்படி சப்போர்ட் பண்றீங்களே அது நியாயமா? அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதாவது பிக் பாஸ் ஆட்டத்துல நீங்க அநியாயம் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா, கண்டிப்பா உங்களோட விளையாட்டுல நீங்க ஜெயிக்கவே சிலர திட்டித்தான் ஆகணும். சிலர அ போட்டு தாக்கி தான் ஆகணும். வேற வழியே கிடையாது. அதெல்லாம் பண்ணீங்கன்னா தான் பிக் பாஸ்ல நீங்க ஜெயிக்க முடியும். அதுதானே விஜய் சேதுபதி சொல்றாரு. நீங்க சும்மா உட்கார்ந்தது எப்படிங்க உங்களுக்கு சம்பளம் குடுக்க முடியும்? அப்படிங்கிற மாரி தானே சொல்றாரு. அதனால தயவு செய்து இந்த விஷயங்கள புரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பா இன்னொரு விஷயத்த பேசுவோம். உடனடியா நான் லைவ்ல வரேன். நெறைய பேசுவோம். தேங்க் யூ ஆல் அண்ட் பாய் டு எவரிஒன். மீண்டும் சந்திப்போம். நன்றி.